back to my channel Birdsfanintamil. Friends, in the video பாத்தீங்கன்னா என்னோட காக்டெயிலும் ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸும் அதோட progress பத்தி தான் அப்டேட். ஸோ இதில் வந்து சிலது பார்த்தீங்கன்னா எக்ஸ் இந்த லாஸ்ட் டைம் பார்க்கும்போது ஆஃப்ரிக்கனில் ஸோ அது சிக்ஸ் இறங்கியிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காக்டெயிலும் சில இது பார்த்தீங்கன்னா எக்ஸும் இருக்குது, சில இது சிக்ஸும் வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதை பார்க்கலாம் வாங்க.